ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ் மொபைல்ஸ் வந்து ஆர்கேவி பேசுகிறேன். நம்ம வந்துட்டு வருணான்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் ஒன்று எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் கிளீனர், பாத்ரூம் கிளீனர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா லிக்யூடு, அதாவது துணி வாஷ் பண்ணுறது, எல்லாமே சூப்பரான ஒரு வரவேற்பை பெற்று எனக்கு நான் அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் அதை வந்து எடுத்து சேல் பண்ணுற ரீசேலிங் மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி. சும்மா சொல்லக்கூடாது. நான் கொண்டு கொடுத்தவங்க யாரையுமே வந்துட்டு நம்ம விற்கணுங்கிறதோட அவங்களா கேட்டு வாங்குற அளவுக்கு அந்த ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதை தொடர்ந்து என்னென்னா, இந்த 1/2 லிட்டர் பாட்டிலு இது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் சேல்ஸு. கொடுத்த பொருள் எதுவுமே நல்லா இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து வர்ணாவுடைய அடுத்த படிக்கட்டான இந்த கார் தெரியுதா உங்களுக்கு, கார் பைக்கு வாஷிங், இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபா. இந்த லிக்யூடு வந்துட்டு உண்மையுமே சொல்லக்கூடாது, செம சூப்பராக செம சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் உங்களுக்கு தரேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் வேணாலும் பண்ணிவிடுவேன். இல்லாட்டி போனால் உங்களுக்கு பார்சல் வேணாலும் பண்ணிவிடுவேன். வேணுங்கிறவங்க பல்காக ஆர்டர் எடுக்கிறதா இருந்தாலும் இல்லை வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நான் வந்து சர்வீஸ் பண்ண அந்த பைக்கை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.